sweetkadai.com இந்த தீபாவளியை திருநெல்வேலி அல்வா மற்றும் கருப்பட்டி ஸ்வீட்ஸ் அடங்கிய ட்ரெடிஷனல் ட்ரீட் கிஃப்ட் பாக்ஸோட கொண்டாடுங்க. ஒரு 2-3 டேஸாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கோல்டு, நிறைய பேருக்கு கோல்டு காஃப்னா யூஸ்வலாக அவங்க இது வரைக்கும் ஃபீல் பண்ண மாதிரி இல்லை. ஸோ இந்த கண்டிஷன் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணணும்னா நம்ம லங்ஸ் தான். இது அடல்ட்ஸ் மட்டும் இல்லை, குட்டி பசங்க பார்க்குறோம், ஸ்கூலுக்கு வர பசங்க, ஏற்கனவே ஆஸ்துமா இருக்கவங்க, வீசிங் இருக்கவங்களுக்குலாம் இன்னும் அந்த கண்டிஷன் வர்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தூங்கும் போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இந்த சீசனில் ஸ்லீப்பில் தான் கண்டுபிடிக்க முடியும். அவங்க தூங்கும் போது ரொம்ப குட்டி பிரெத்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அது அப்போவே நம்ம ரொம்ப கிளியராக சொல்லலாம் செஸ்ட் கன்ஜெஷன் இருக்குது அப்படின்னு. ஸோ தேங்காய் எண்ணெய் லேசாக சூடு பண்ணிவிட்டு அதை ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சோண்டு கற்பூரம் அதில் போட்டு அது கரைஞ்சிரும். அந்த தேங்காய் எண்ணெய் வார்மாக இருக்கும் போதே எடுத்து செஸ்ட்டில் பேக்லலாம் அப்ளை பண்ணி விட்டோம்னா உள்ளுக்குள்ள அந்த கன்ஜெஷன்னு சொன்னல அந்த கன்ஜெஷன் எல்லாம் லிக்விஃபை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்த நாள் காஃபில் சளி வெளியே வரும்போது எடுத்துட முடியும். இது இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இன்னொரு விஷயம்னா மஞ்சள் அண்ட் பெப்பர், இது ரெண்டுமே சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எப்போவுமே குடிக்கிறது 1000 வியாதிகள் வரவிடாமல் தடுக்கும். அதில் ஒன்று தான் இந்த செஸ்ட் கன்ஜெஷன். ஸ்மோக்கர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சீரியஸான ஒரு வார்னிங்னா, அது ஏற்கனவே நம்ம டேமேஜ் பண்ணி வச்சுருக்கோம். இவ்வளோ நாள் வீசிங்லாம் வரல, ஆஸ்துமாலாம் இல்லைன்னு இருக்கவங்களுக்கு ரொம்ப முன்னாடியே வீசிங் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப வீக்காக இருக்கும் அவங்க லங்ஸு. ஆல்ரெடி இந்த புகைலாம் ஸ்மோக் பண்ணுறதுனால, ஆல்ரெடி இங்கே சுற்றி இருக்கிற பொல்யூஷனால் லங்ஸில் இருக்கக்கூடிய குட்டி ப்ராங்கியோலை, ஆல்வியோலைலாம் சொல்லுவாங்க. குட்டி மஷ்ரூம் மாதிரி ஷேப்புன்னு சொல்லலாம், இல்லைனா காலிஃப்ளவர் மாதிரி ஷேப்டாக இருக்கும் நம்மளோட லங்ஸ்ன்னு சொல்லுவாங்க உள்ளே இருக்கிறது. அந்த ஆல்வியோலை அதுக்கிட்டலாம் வந்து அடைச்சிருக்கும். டஸ்ட்டெல்லாம் போய் அடைச்சி ஆல்ரெடி நம்ம எடுக்கிற காற்று கம்மியாக உள்ளே போயிட்டு வருது. லங் கெப்பாசிட்டியை விட ரொம்ப கம்மியாக தான் உள்ளே போயிட்டு வருது. இதில் இது வேறுன்னும் போது இது இன்னும் கொஞ்சம் திக்கு டஸ்ட், ரொம்ப டென்ஸான டஸ்ட்டு. ஸோ இது நேச்சுரலி நல்ல லங்ஸ் இருக்கவங்களுக்கே, கிளியர் லங்ஸ் இருக்கவங்களுக்கே ஈஸியாக டஸ்ட்டு போய் அக்யூமுலேட் ஆகி அடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கக்கூடிய புகை தான் இந்த ஸ்மாக். ஸோ இந்த கண்டிஷன் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணணும்னா நம்ம லங்ஸு தான். ஸோ இது அடல்ட்ஸ் மட்டும் இல்லை, குட்டி பசங்க பார்க்குறோம், ஸ்கூலுக்கு வர பசங்க, விளையாடுறவங்க, நிறைய மூச்சு எடுத்து பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம், ஏற்கனவே ஆஸ்துமா இருக்கவங்க, வீசிங் இருக்கவங்களுக்குலாம் இன்னும் அந்த கண்டிஷன் வர்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எதுவும் இல்லை, நார்மலாக இருக்கவங்களுக்கு புதுசாக இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அரைஸ் ஆக வைக்கக்கூடிய அளவுக்கு தன்மை இந்த அட்மாஸ்ஃபியருக்கு இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது கேர் கொடுக்கணும்னு நினச்சோன்னா நம்ம லங்ஸை தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லங்ஸ் வந்து நுரையீரல் பஞ்சு போன்றது. இது நம்ம எல்லா இடத்துலையும் கேட்டிருக்கோம், நிறைய மூவியில் பார்க்குறோம். இது நம்ம கான்ஸ்டண்ட்டாக ரிப்பீட்டடாக கேட்குற விஷயந்தான். ஆனாலும் நம்ம டேக் இட் ஃபார் கிராண்டட் மாதிரி எடுத்துக்கிற ஒரு ஆர்கன்னா அது லங்ஸ் தான். ஏன்னா நம்ம ஃபில்டர் பண்ணி காற்றை சுவாசிக்கிறதுக்கு முடியும். சாப்பிட்றதாவது நம்ம சூஸ் பண்ணி இதை எடுக்கலாம் அதை எடுக்கலான்னு பார்ப்போம். பட் காற்றை சுவாசிக்கிறதுல ஃபில்டர் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு இங்கே ஆப்ஷனே இல்லை நமக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு ரெமிடி, ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ஷன்னா அட்லீஸ்ட் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிறது தான். ஏன்னா ஓரளவுக்கு ஃபில்டர் பண்ணி காற்றை உள்ளே இன்ஹேல் பண்ணலாம், ஓரளவுக்கு தான் அது பண்ண முடியும். பட் ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக நம்ம பண்ணணும்னா லங் கேர் கொடுக்கலாம். ஆல்ரெடி நமக்கு லங்கில் ஏதாவது கன்ஜெஷன் இருந்ததுன்னா இந்த கன்ஜெஷன் ரொம்ப ஈஸியாக போய் எஃபெக்ட் ஆகும். அப்படி இல்லை, லங் கன்ஜெக்ஷன் ஆல்ரெடி இல்லை, நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது, பட் ஸ்டில் இதனால் ஒரு 2-3 டேஸாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கோல்டு, நிறைய பேருக்கு கோல்டு காஃப்னா யூஸ்வலாக அவங்க இது வரைக்கும் ஃபீல் பண்ண மாதிரி இல்லை. ஃபீவர் வரா மாதிரி இருக்குது, ஆனால் வரல. இதுதான் கண்டிஷன். நானும் நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறேன், இந்த ஒரே கம்ப்ளைண்ட் தான். இப்போ ஒரு 1 வீக்காக அவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபீவர் சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பாடி பெயின் சிவியராக இருக்குது, இருமல் இருக்குது, தும்மல் இருக்குது, ஆனால் ஃபீவர் மட்டும் வரல அப்படின்றாங்க. ஏன்னா பயங்கர கன்ஜெஷன், பேச முடியல, காது அடைக்குது, பசி இல்லை, இதெல்லாம் இதோட அசோசியேட்டட் சிம்டம் தான். அண்ட் தொண்டை கரகரன்ஸ் பண்ணுது, என்னால் இருமல் வருது, சளி இருக்கா இல்லையான்னு எனக்கு சொல்லவே தெரியலன்ற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ திக்கான கன்ஜஸ்டடான டாக்ஸின்ஸ் மாதிரி உள்ளே போய் அக்யூமுலேட் ஆச்சுன்னா ரொம்ப சஃபரிங்காக இருக்கும். ஷார்ட் பிரெத்ஸ் வர ஆரம்பிக்கும், டீப் பிரெத்ஸ் எடுக்க முடியாது, குட்டியாக தான் மூச்சு விடுவோம். நம்ம முன்னாடி படிச்சிருப்போம், ஸ்கூல்லலாம் கூட படிப்போம், யோகிக் ப்ரீதிங் அப்படின்னு. 1 நிமிஷத்துக்கு காற்றை உள்ளே எடுக்கணும், 1 நிமிஷம் உள்ளே வித்ஹோல்ட் பண்ணணும், 1 நிமிஷம் வெளியே விடணும், 1 நிமிஷம் காற்றே இல்லாமல் இருக்கணும். இதுதான் யோகிக் ப்ரீதிங்னு சொல்லுவாங்க. அது நேச்சுரலி அந்த ப்ரீதிங் இருக்கவன் ரொம்ப வருஷம் ஹெல்த்தியாக வாழ்வான்றது தான் ஆக்சுவல் சயின்ஸு. பட் அப்படியெல்லாம் நம்மளால் இப்போ பண்ண முடியறதில்ல. நேச்சுரலி கான்ஷியஸ் ப்ரீதிங்கே நமக்கு கிடையாது. அண்ட் கான்ஷியஸ் ப்ரீதிங் பண்ணாலும் 1 மினிட் அளவுக்கு நமக்கு ட்ரைனிங் கிடையாது. அது ட்ரைனிங்கில் வரக்கூடிய விஷயம். அட்லீஸ்ட் நார்மலாக ஒரு 1 மினிட்டில் ஒரு 40-50 டைம்ஸுக்கு மேலே 70 டைம்ஸ்க்கு உள்ளேயாவது ப்ரீத் பண்ணுவோமான்னு பார்த்தா இல்லை, ரொம்ப அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிடுறோம் நம்ம. ஏன்னா ரொம்ப குட்டி பிரெத்ஸ் தான் நமக்கு பழக்கமாக இருக்குது.
தூங்கும்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இந்த சீசனில் ஸ்லீப்பில் தான் கண்டுபிடிக்க முடியும். அவங்க தூங்கும்போது ரொம்ப குட்டி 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 பிரெத்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அது அப்போவே நம்ம ரொம்ப கிளியராக சொல்லலாம் செஸ்ட் கன்ஜெஷன் இருக்குது அப்படின்னு. நம்ம இந்த செஸ்ட் கன்ஜெஷனை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச சிம்பிளான மெத்தட் வந்து தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் போட்டு யூஸ் பண்ணுறது. ஸோ தேங்காய் எண்ணெய் லேசாக சூடு பண்ணிவிட்டு அதை ஆஃப் பண்ண பிறகு அது ஆறுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கற்பூரம் அதில் போட்டு அது கரைஞ்சிரும். கரைஞ்ச பிறகு நல்லா அதை அந்த தேங்காய் எண்ணெயை வார்மாக இருக்கும் போதே எடுத்து செஸ்ட்டில் பேக்லலாம் அப்ளை பண்ணி விட்டோம்னா உள்ளுக்குள்ளே அந்த கன்ஜெஷன்னு சொன்னல அந்த கன்ஜெஷன் எல்லாம் லிக்விஃபை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்த நாள் காஃபில் சளி வெளியே வரும்போது எடுத்துட முடியும். பெப்பர் ஒண்டர் ஹர்ப் பெப்பர் வந்து யூஸ்வலி ஒரு சேயிங் இருக்குது தமிழில் ஒரு சொல்லுவாங்க, 10 மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் கூட உட்காந்து சாப்பிட்லான்னு. ஏன்னா அந்த மிளகுக்கு அவ்வளோ ஒரு இம்யூன் பவர் இருக்குது. எதிரி வீட்டுக்கு போனால் விஷமாக கலந்து கொடுத்துருவாங்கன்றதுனால தான் பாயிண்ட்டு. விஷம் சாப்பிட்டா கூட 10 மிளகு நல்ல மிளகு சாப்பிட்டோன்னா அந்த விஷம் கூட முறிஞ்சிரும், நமக்கு ஒன்றும் பண்ணாதுன்றது தான் அதோட அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான ஒண்டர் ஹர்ப் நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம எல்லாரும் பயன்படுத்துகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸி ஆக்சசபிள். ஸோ அந்த பெப்பர் எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒரு 10 பெப்பர், அடல்ட்டுக்கு 10 பெப்பர், சின்ன குழந்தைங்களா இருந்தால் 5 பெப்பர் போதும். 5 வயசுக்குள்ளே இருக்க பசங்களுக்கு பவுட்ரு பண்ணி சும்மா ஒரு பிஞ்ச் கொடுத்தா போதும். நல்ல ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்து கொஞ்சோண்டு ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோனாலே பசங்களுக்கு இம்யூனிட்டி பில்ட் ஆக ஆரம்பிக்கும். அடல்ட்ஸ் எல்லாம் 10 பெப்பர் அப்படியே ஸ்லோவாக மென்று சாரை இறக்கலாம். 2 பெப்பர் வாயில் போட்டுக்கோங்க, மென்று கடிச்சு ஸ்லோவாக அந்த சாறு உள்ளே இறங்கட்டும். ஏன் அதை கடிச்சு உடனடியாக முழுங்க வேண்டான்னா அது டைஜஸ்ட் ஆகிறத தாண்டி அந்த சாறு உள்ளே ஸ்லோவாக இறங்கும் போது ரொம்ப ஈஸியாக பெனிட்ரேட் ஆகும். நிறைய கன்ஜெஷன்ஸை செஸ்ட் கன்ஜெஷன்ஸ் எல்லாம் லிக்விஃபை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸ்லோவாக மென்று ஒரு 2 மிளகு காலையில் 2 மிளகு ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி அந்த டேயில் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு நாளைக்கு 10 பெப்பர் எடுத்தால் கூட போதும், நம்மளால் இந்த கன்ஜெஷன்ஸ்லேருந்து வெளியே வர முடியும். இது இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இன்னொரு விஷயம்னா மஞ்சள் அண்ட் பெப்பர், இது ரெண்டுமே சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எப்போவுமே குடிக்கிறது 1000 வியாதிகள் வரவிடாமல் தடுக்கும். அதில் ஒன்று தான் இந்த செஸ்ட் கன்ஜெஷன். அண்ட் இந்த ப்ராப்ளம் இப்போ இருக்க ஸ்மாக் ப்ராப்ளம் ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்க ஸ்மோக்கர்ஸ்க்கு பேசிக்காக ஒன்று பண்ணலாம். பால் எடுத்து பழகிறவங்க பாலில் எப்போவுமே மஞ்சளும் பெப்பரும் போட்டு குடிக்கலாம். வீசிங் இருக்கவங்களுக்கு யூஸ்வலாகவே பகலில் பால் குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வீசிங், கோல்டு, இந்த டைமில் ஒரு மாதிரி ஆஸ்துமேட்டிக்காக ஃபீல் பண்ணுறவங்க, ப்ரீதிங் டிஃபிகல்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே பகல் நேரங்களில் காலையில் பால் குடிச்சு பழக்கம் அப்படின்றவங்கலாம் கொஞ்சம் பழக்கத்தை மாற்றிக்கணும். பகலில் கண்டிப்பாக பால் குடிக்க வேண்டாம். ஈவினிங்க்கு மேலே ஆஃப்டர் சன்செட் மில்க் எடுத்துக்கலாம். அதுலேயும் எப்போ எடுத்தாலும் மஞ்சளும் பெப்பரும் போட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல். அண்ட் டைஜஷன் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. இது நம்ம எப்படி அக்செப்ட் பண்ண போகிறோம், எப்படி நம்ம உடம்பு ரியாக்ட் பண்ண போகுதுன்னு தெரியாது. ஸோ ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர். முதல்ல ப்ரிவென்ஷன் பார்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. கோல்டு இருக்கோ இல்லையோ இட் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் கொஞ்சம் அந்த கற்பூர எண்ணெயை எவ்ரிடே தேய்ச்சிக்கிறது நல்லது. யூக்கலிப்டஸ் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அண்ட் இன்ஹலேஷன் பண்ணுறது, நம்ம ஆவி பிடிக்கிறது ரொம்ப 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 பெனிஃபிஷியலாக இருக்கும். ஆவி பிடிக்கிறதுக்கு வெறும்னா சுடு தண்ணி, நொச்சி இலை கிடைச்சா ரொம்ப பெட்டர். நொச்சி இலை, யூக்கலிப்டஸ் ஆயில். யூக்கலிப்டஸ் இலையை எங்கே தேடுறது எனக்கு தெரியல அவ்வளோ ஈஸின்னு, பட் யூக்கலிப்டஸ் ஆயில் கிடைக்குது. நொச்சி இலை ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் ஃபுல்லாக அதை இன்ஹேல் பண்ணிங்கன்னா, ஆவி பிடிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிறது எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக வேர்த்து முடித்த உடனேவே ஒரு ட்ரையான துண்டு எடுத்து ஃபுல்லாக தொடச்சிடுங்க. தொடச்சி முடித்த பிறகு ரொம்ப கோல்டு இருந்து ஃபீல் பண்ணவங்க நீர்க்கோவை மாத்திரைன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீர்க்கோவை மாத்திரை அது பேர். அது சாப்பிட்றதுக்கு கிடையாது, அது கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு இல்லை, சாப்பிட்றாதீங்க. அது 2-3 மாத்திரை சுடு தண்ணியில் போட்டு சும்மா லேசாக ஒரு 1/2 டீஸ்பூன் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு பவுடர் ஆக்கிடலாம். பவுடர் ஆக்கி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அந்த பேஸ்ட்டை செஸ்ட்டில், நெத்தியில், காதுக்கு பின்னாடி இங்கே எல்லாம் அப்ளை பண்ணி விட்டோன்னா ஆவி பிடிச்சிட்டு ஃபுல்லாக தொடச்ச பிறகு அதை பண்ணோன்னா உள்ளே ஃபுல்லாக லூஸாக இருக்கும் அந்த சளியெல்லாம். அதெல்லாம் அதில் சக்காகி நெக்ஸ்ட் டே ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். தென் வீசிங் இருக்கிறவங்க இதை உபயோகப்படுத்தலாமா, இல்லை அதுக்கு சைட் எஃபெக்ட் ஆயிருமா? இல்லை, தாராளமாக வீசிங் இருக்கவங்க கூட இந்த நீர்க்கோவை மாத்திரையை பயன்படுத்தலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ட் மஞ்சள், பெப்பர் இதெல்லாம் எவ்ரிடே யூஸ் பண்ணுறது நல்லது. கற்பூரவல்லி இலை இருக்குல்ல, அந்த இலையோட சாறு, அது கூட கொஞ்சோண்டு இஞ்சி சாறு, ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் அண்ட் 1/2 டீஸ்பூன் ஹனி, இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எவ்ரிடே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹனி சேர்த்துக்கும் போது எப்போவுமே அப்படியே முழுங்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஹனி இருக்கும்போது அதை ஸ்லோவாக லிக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி எச்சிலோடு சேர்த்து சாப்பிடும் போது தான் தேன் ஒழுங்காக வேலையே பார்க்கும். அந்த மாதிரி இந்த கற்பூரவல்லி இலையோட சாறு 1/2 டீஸ்பூன் இஞ்சி சாறு, 1 பிஞ்ச் மஞ்சள், அது கூட கொஞ்சோண்டு தேன், இதோட கலந்து
கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி குட்டி பசங்களுக்கும் கொடுக்கலாம், கொடுத்து நம்ம பெரியவங்களும் சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் ஈஸியாக கரையும். ஸோ வீசிங் இருக்கவங்களுக்கு இந்த டைம்லேருந்து அட்லீஸ்ட் ப்ரிவென்ஷனாக அது ஹெல்ப் பண்ணும். அண்ட் எப்போவுமே கையில் பெப்பர் வச்சுக்கோங்க, பெப்பர் எப்போவுமே வச்சுக்கோங்க. ஒர்க்கில் இருக்கும்போது கூட தாராளமாக நீங்கள் 2 பெப்பர் எடுத்து வாயில் போட்டிங்கன்னா ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. அண்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக இருக்குது, வீட்டில் இருக்கிறத விட எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக இருக்குன்னும் போது ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணியில் கொஞ்சோண்டு பெப்பரும் மஞ்சளும் போட்டே கொண்டு போயிடுங்க. குடிக்கிற தண்ணியை த்ரூ அவுட் த டே குடிக்கிற தண்ணி அதே குடிங்க. இந்த மாதிரி இருக்கவங்க வீட்டுக்கு வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம், துளசி டீ. இதில் என்னென்ன ஆட் பண்ணலான்னா சீரகம், ஓமம், சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாத்தையுமே ட்ரை ஃப்ரை, வெறும்னா எண்ணெய் ஊற்றாமல் வெறும்னா பொடி வறுத்துட்டு அதை அப்படியே பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை டீ மாதிரி போட்டு அது கூட கொஞ்சம் துளசி இலை ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டுக்கலாம், இல்லை நிழலில் காய வச்ச இலையாக இருந்தாலும் பரவாயில்ல தான். துளசி இலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு ஆட் பண்ணி குடிக்கலாம். இது டைஜஷனையும் நல்லா பார்த்துக்கும். இதில் பெப்பர் இருக்கிறதுனால நமக்கு சளியும் சேர விடாது, ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். துளசி இன்ஃபேக்ட் உங்களோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும்போதும் இந்த சளி எல்லாம் கூட தானாக போக ஆரம்பிக்கும். எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, இதுக்கு அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, இந்த மாதிரி தண்ணி ஃப்ளாஸ்கில் போட்டு கேரி கூட பண்ணிக்கலாம். இது தாராளமாக காலையில் ஒரு டீ, மத்தியானம் ஒரு டீ, ஈவினிங் ஒரு டீ குடிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Subscribe and share to AvalGlitz and please don't forget to ring the bell. sweetkadai.com இந்த தீபாவளியை திருநெல்வேலி அல்வா மற்றும் கருப்பட்டி ஸ்வீட்ஸ் அடங்கிய ட்ரெடிஷனல் ட்ரீட் கிஃப்ட் பாக்ஸோட கொண்டாடுங்க.